நீங்க ஒரு ஹோம் லோன் எடுக்க போறீங்களா? அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாத்துருங்க. 1 கோடி ரூபாய்க்கு உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா லோன் இன்சூரன்ஸ் 1.5 லட்சம் ரூபாய் கட்ட சொல்லி பேங்கர் உங்களை கம்பல் பண்ணுவாங்க. ஒருவேளை இஎம்ஐ கட்டத்துக்கு முன்னாடியே நான் இறந்துட்டா அந்த பேர்டன் என் ஃபேமிலிக்கு போகாம இருக்கிறதுக்கு பேங்கருக்கு இன்சூரன்ஸ் கம்பெனி பே பண்ணிடுவாங்க. ஆனா இதுல ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு. நீங்க மாசம் மாசம் அந்த ஹோம் லோனுக்கான இஎம்ஐ கட்டிட்டே வரும்போது உங்க பிரின்சிபல் அமௌண்ட்ல இருந்து 1 கோடியில இருந்து 50 லட்சம் 40 30 20ன்னு குறைஞ்சிட்டே வரலாம். ஆனா அந்த இன்சூரன்ஸ் பிரீமியம் 1.5 லட்சம்ன்றது நீங்க எல்லா வருஷமும் சேம் அமௌண்ட் தான் பேங்கருக்கு கட்டிட்டே வரணும். அதாவது அடிஷனல் அமௌண்ட் தான் உங்களுக்கு அன்னசரியா பே பண்றீங்க. அதுக்கு பதிலா அது வேண்டாம்னு சொல்லிட்டு டேர்ம் இன்சூரன்ஸ் பாலிசி ஒண்ணு எடுத்தீங்கன்னா ஒருவேளை நீங்க இறந்துட்டாலும் அந்த கவரேஜ் அமௌண்ட்டை யூஸ் பண்ணி உங்க ஃபேமிலி ஹோம் லோனையும் செட்டில் பண்ண முடியும், பேலன்ஸ் அமௌண்ட்டை ஃபியூச்சருக்கும் யூஸ் பண்ணிக்க முடியும். ஒரு பாலிசி 2 பெனிஃபிட்.